ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இன்றைக்கி ரைடு டு ஊட்டி ஸ்டார்ட் பண்ணியாச்சு. மார்னிங் 8 o'clock ஆகுது. கோயம்புத்தூர்லேருந்து ஸ்டார்டட் மை ரைட் டு ஊட்டி. இங்கே தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டேன். ஸ்ரீ கிருஷ்ணா ஃபுட் பேலஸ் சொன்ன மாட்டீங்க, சூப்பராக இருந்துச்சு. அருமையான இட்லி சாம்பார். இதான் நான் தங்க போகிற காட்டேஜ். ஜஸ்ட் 800 rupees ஓயோவில் பெர் நைட்டு. செம்மையாக ரூம். நான் தங்க போகிற ரூம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. ரூம் நம்பர் 103. ரொம்ப அழகாக இருக்குது இந்த காட்டேஜ். நிறையா ட்ராயிங்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ப்ளசன்ட் ஃபீல். ஆக்சுவலாக இங்கே வந்ததே கம்ப்ளீட் ரெஸ்ட் எடுக்க தான். நான் ஊட்டிக்கு நான் 2 to 3 times வந்திருக்கேன், காரில், ட்ரெயினில், ஃப்ரெண்ட்ஸோட. ஸோ எல்லா இடமும் மேக்ஸிமம் பார்த்தாச்சு. ஸோ இந்த வாட்டி வந்தது வந்து கம்ப்ளீட்டாக ஃபுல் அண்ட் ஃபுல் ரெஸ்ட் தான். ஸ்பேஷியஸாக இருக்குது ரூமு. இங்கே தான் 1.5 day கம்ப்ளீட்டாக சாப்பிட்றது தூங்குறது. இந்த மிஷின் லைஃப்லேருந்து ஒரு 2 நாள் கம்ப்ளீட் ரிலாக்ஸேஷன். ஒரு இடத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன், கார்டன் மட்டும் போகலான்னு. அட்லாஸ் வந்தாச்சு ஊட்டிக்கு. இன்றைக்கி மார்னிங் கோயம்புத்தூர்லேருந்து 8 மணிக்கு கிளம்புனேன். இங்கே ரீச் ஆகிறதுக்கு 10:45 11 ஆயிடுச்சு. 10 ஸ்லோவாக தான் வந்தேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. சீனரிஸ்லாம் 2 days இங்கே தான். இதான் ரூம் பார்க்குறதுக்கு தான் நல்லாயிருக்கு. 1000 rupees per night. ஹெரிட்டேஜ் அலிபாபா இன் ஓயோவில் புக் பண்ணேன். இங்கே அப்படியே ஜாலியாக இது நம்ம ஃப்ரெண்டு எல்லாம் கொடுப்பாரு. ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குது ஹோட்டல். வெளில போனால் சீப். இங்கே 250 ரூபா பிரியாணி வைக்கிறாங்க. வெளில போனால் 150 ரூபா. ஸோ ஊட்டி மார்க்கெட்டில் போய் தான் சாப்பிட்றேன். செம்மையாக இருக்குதுப்பா. உள்ளூர் ஊட்டிங்க. இங்கே ஒரு சிட் அவுட்டு. இங்கே தான் நேற்று நான் காஃபி குடித்தேன். இப்போ இங்கே தான் காஃபி குடிக்க போகிறேன். பிரேக்ஃபாஸ்ட் இங்கே சாப்பிட்லாம், ஆனால் ரொம்ப சில்லுன்னு ஆகிடும். ரூம்லேயே சில்லு தான் ஆகுது. இது ஒதுக்குமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக சில்லுன்னு ஆகிடும். நைஸில் நைஸ். ஃபஸ்ட்டு ஒரு பொங்கல் சாப்பிட்டேன், நல்லாவே இல்லை. சரி இட்லி ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. சாம்பாரை பார்த்தா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. தண்ணி சாம்பார் அது எப்படின்னு தெரில. இல்லை பக்கத்தில் காலிஃப்ளவர் நினைக்கிறேன். இப்படிதான் தெரியுது. இன்னும் போய் எடுக்க முடியல. பள்ளம் இருக்குங்க. மூந்துட்டோன்னா இந்த இடம் போய் காலிஃப்ளவர் தான் போகணும். சரிஞ்சிச்சுன்னா காலிஃப்ளவர் ஃபுல்லாக இங்கே பிளான் பண்ணுறாங்க. கீழே அங்கே அது என்னன்னு தெரில. தெரிஞ்ச சொல்லுங்கள்.
அங்கே கூட காலிஃப்ளவர், ஃபுல்லாக காலிஃப்ளவர். ஃபுல்லாக அங்கே தண்ணி மாதிரி ஃபுட்டை மாதிரி இருக்குது, பக்கத்தில் ஃபுல்லாக காலிஃப்ளவர். காட்டேஜ் அழகாக இருக்குல்ல. இங்கே வெளியே போவோம் நாங்கள், அப்படியே இந்த பால்கனியில் உட்காந்துட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாப்பிட்டுட்டு நல்லா டைம் பாஸ் ஆகுது. தனிமை இங்கே தான் போன டைம் மிஸ் பண்ணுறேன். பார்க்கில் எல்லாம் ஃபேமிலியாக இருக்காங்க, நான் மட்டும் தனியாக உட்காந்துருக்கேன். ரொம்ப அழகாக இருக்குது பார்க்க. தனிமை இதுதான் போன டைம். All are with family, I am alone.